ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை ஸ்பெஷல் ஃபுட். இந்த வீடியோவில் நம்ம தூதுவளை குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே கொஞ்சமாக இந்த தூதுவளை எல்லாம் கிடச்சிது. அதை எடுத்து இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இந்த மாதிரி முள்ளாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து இதை நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அந்த இலையை க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த தூதுவளை பார்த்திங்கன்னா சளி, இருமல் இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. மருந்து குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம். இப்போ நான் அந்த இலையை க்ளீன் பண்ணி இங்கே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. அடுத்து நான் இங்கே ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த ஆயில் சூடானதும் இதில் 1 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கணும். நான் அதெல்லாம் சேர்க்கும்போது வீடியோ ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். நீங்கள் கரெக்டாக 1 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த மிளகு பொரிஞ்சு நமக்கு சத்தம் வரும். அது வந்த பிறகு நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே வச்சுருக்க இந்த இலையை எடுத்து இதில் சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை பொரித்து எடுத்துக்கோங்க. அது பொரிஞ்ச சத்தம் கேட்டதுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இலையை சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த இலையை ரொம்ப போட்டு வதக்கக்கூடாது, லைட்டாக தான் வதக்கணும். இலையை சேர்த்துட்டு இது கூட ஒரு முழு பூண்டு எடுத்திருக்கேன். அந்த முழு பூண்டை நம்ம இது கூட சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. இந்த கடாயில் இருக்க அந்த ஹீட்டே போதும் நமக்கு. இப்போ நமக்கு அந்த இலையெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். ஆறின பிறகு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி மருந்து இலை குழம்பு வச்சா நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் புளி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஊற வச்சிடலாம். இதில் சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை நம்ம அந்த புளி கூடயே சேர்த்துடுறேங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம இதில் தண்ணி சேர்த்துடலாம். இந்த புளி கொஞ்சம் ஊறட்டும். அடுத்து நான் இங்கே ஒரு 1/4 மூடிக்கிட்ட தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். இந்த தேங்காயை நான் இங்கே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இலை நமக்கு நிறைய இருந்துச்சுன்னா இந்த தேங்காய் கூட சேர்க்க தேவையில்லை. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ரொம்ப கொஞ்சம் தான் இந்த இலை கிடச்சிது. இலை கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக இங்கே தேங்காய் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காயை சேர்த்துட்டு நம்ம இங்கே வதக்கி வச்சுருக்க இந்த இலை, இந்த ஜீரகம், மிளகு, பூண்டு இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளி நான் இங்கே கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நான் இங்கே இதை அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்ச பிறகு இது கூட ஒரு 5 சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்துட்டு மிளகாத்தூள், மல்லித்தூளையும் இது கூட சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு திரும்பவும் இதை நம்ம நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை நான் இங்கே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை நான் அதில் சேர்த்துட்டு இந்த மிக்ஸி ஜாரில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் கலந்து இதில் சேர்த்துடுறேன். இப்போ நாம் இங்கே ஊற வச்சுருக்க இந்த புளியை நல்லா கரைச்சி இந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துடலாம். புளி தண்ணியை இந்த மாதிரி இருத்தாப்பில் சேர்த்துக்கலாம். நமக்கு அடியில் கல் எதுவும் இருக்கும். செகண்ட் டைம் கரைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இது கூட நம்ம இப்போ காயெல்லாம் சேர்க்க போகிறோம். இந்த மருந்து குழம்புக்கு நீங்கள் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது எல்லாம் சேர்த்தா நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு கத்திரிக்காய் பிடிக்காது. அதனால் நான் இங்கே முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கத்திரிக்காய் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த குழம்புக்கு 2 முருங்கைக்காய், 2 இல்லைன்னா 3 உருளைக்கிழங்கு சேர்த்திங்கன்னா போதும். கத்திரிக்காய் இருந்ததுன்னா ஒரு 4-5 கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு இப்போ இந்த குழம்பு இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை நாம் தாளிச்சிடலாம். இங்கே ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துடலாம். இந்த கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதும் 2 முழு பூண்டும் ஒரு 20 சின்ன வெங்காயத்துக்கிட்ட நான் உரித்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் சேர்க்கணும்னு இல்லை, இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆனியன் கூட சேர்த்துக்கலாம். இதை நம்ம சேர்த்து இதில் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இங்கே சேர்த்துருக்க இந்த வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா செவந்து வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதும் நான் இங்கே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த குழம்பை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை நம்ம மூடி வச்சிடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்த பிறகு இதை ஓப்பன் பண்ணியே வச்சுடுங்க. மருந்து குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான ஒரு மருந்து குழம்பு நமக்கு இங்கே ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு கொதிக்கும் போதே வாசம் அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதம் போட்டு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சாப்பிடணும் போலயே இருக்கும் நமக்கு. அந்தளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மனை ஸ்பெஷல் ஃபுட்டுக்கு லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.